இப்ப நாட்டையே பேர் அதிர்ச்சியில ஆளாக்கியிருக்கக்கூடிய விஷயம் தான் ஒடிசாவோட ரயில் விபத்து. இந்த விபத்து எப்படி நடந்தது அப்படின்ற தகவல்லாம் இப்ப வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வெஸ்ட் பெங்காலோட ஷாலிமர் நகர்ல இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இயக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகா பெங்களூர்ல இருந்து மேற்கு வங்கத்தோட அவுராவுக்கு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இயக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா நேத்து ஈவினிங் 3:20க்கு ஷாலிமர்ல இருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் புறப்பட்டுச்சு. அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து அவுராவை நோக்கி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் புறப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் 6:30 மணி அளவுல ஒடிசா மாநிலத்தை நோக்கி போயிட்டு இருக்கும் போது தண்டவாளத்துல பாத்தீங்கன்னா கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் அவுரா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் நேருக்கு நேர மோதிக்குச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட 8 பெட்டிகள் தரம் புரண்டுடுச்சு அப்படின்ற மாதிரியும் அவுரா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ல 3 பெட்டிகள் தரம் புரண்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிய வருது. மேலும் இதுல பாத்தீங்கன்னா ஒரு கூட்ஸ் ட்ரெயினும் இந்த விபத்துல சிக்கி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதனால 2 பேசஞ்சர் ட்ரெயின் அண்ட் ஒரு கூட்ஸ் ட்ரெயின் மொத்தமா 3 ட்ரெயின் இந்த கோர விபத்துல சிக்கி இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியா இருக்கு. இந்த கொடூர விபத்துல பாத்தீங்கன்னா 238 பேர் பலியாயிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு தகவல்கள் வெளியா இருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா 900க்கும் மேற்பட்டவர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க எல்லாரையுமே ஒடிசா ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியா இருக்கு. நேத்து ஈவினிங் 7 மணி அளவுல காட்டு பகுதியில் நடந்த இந்த விபத்தை பத்தி பாத்தீங்கன்னா லேட்டா இன்ஃபர்மேஷன் வந்திருந்தாலுமே மீட்பு பணி குழுவினர் நைட்ல இருந்தே மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இன்னைக்கு 2வது நாளாவும் பாத்தீங்கன்னா மீட்பு பணிகள் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. லைன்மேன்களோட கவனக்குறைவால தான் இந்த விபத்து ஏற்பட்டுச்சா இல்ல சிக்னல் கோளாறு தான் இதுக்கு காரணமா அப்படின்றத விசாரிக்க உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டிருக்கான். இந்த விசாரணைக்கு அப்புறம் தான் இந்த ஆக்சிடென்ட் பத்தின சரியான காரணம் தெரிய வரும். இந்த விபத்துல சிக்கி இருக்கவங்களை மீட்கிறதுக்கு 600க்கும் மேற்பட்ட மீட்பு படை வீரர்கள் களம் இறங்கியிருக்காங்க. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா உயிரிழந்திருக்க கூடியவங்கள 35 பேர் தமிழகத்தை சார்ந்தவங்க அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம மீட்பு பணிகள் தொடர்ந்துட்டு இருக்கனால இன்னும் பலி எண்ணிக்கை அதிகமாகலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.